ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆஷிக். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தீங்க, ப்ரோ பேர்ட்ஸ்க்கு வந்து நல்லா மல்டிவிட்டமின் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு. வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் காலையில் வந்து சுடு தண்ணி வச்சு மாடிக்கு எடுத்து வந்துட்டேன். நான் வந்து என்ன விட்டமின் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஜிங்க் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மல்டி விட்டமின் இருந்துச்சு. சரி, இது கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இது உங்களுக்கு ஓகே இல்லை அப்படின்னா ஜிங்க் ஓகே கொடுக்கலாம். ரெண்டுமே நல்லது தான் பேர்ட்ஸுக்கு. ஆனால் ஏதாவது ஒரு மல்டி விட்டமின் கட்டாயம் கொடுத்தே ஆகணும் பேர்ட்ஸுக்கு. ஏன்னா வந்து நம்ம கிளைமேட் சேஞ்சஸ்னால நல்ல விட்டமின்ஸ் தேவைப்படும். அதனால் பேர்ட்ஸ்க்கு இல்லை ப்ரீடிங் டைமில் மற்ற டைம் எல்லா டைம்லையும் மேக்ஸிமம் வீக்லி ட்வைஸ் வச்சுருங்க. சரிங்களா, தண்ணியில் இல்லை ஃபீடில் கலந்து வச்சுருங்க. சரி, கொஞ்சம் ஆற விட்டு தண்ணியை நல்லா மிக்சிங் பண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சாங்க பேர்ட்ஸ் கிட்டலாம். பேர்ட்ஸ்லாம் நல்லா குடிச்சிச்சு. சரிங்களா, விட்டமின்ஸ் குறைபாடில் நிறையா ப்ராப்ளம் வருது பேர்ட்ஸ்கிட்ட. அதனால் வீக்லி ட்வைஸ் மறக்காமல் விட்டமின் ஏதாவது ஒன்று உங்களால் முடிஞ்சதை மறக்காமல் தண்ணியில் இல்லை ஃப்ரூட்ஸில் கலந்து வச்சுக்கோங்க. பேர்ட்ஸ் பார்க்க ஹெல்த்தியாக இருக்கும், சிக்ஸும் நல்லா இருக்குங்க. டாட்டா, பை பாய்.